என்ன காரணத்துக்காக அதிகாலையில் 3 மணிக்கு வரக்கூடிய இந்த இருமலுக்கு, இந்த இரைப்புக்கு, அது தொடர்ந்து வரக்கூடிய வீசிங்க்கு இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 காரணங்களை சொல்லலாம். முதல் காரணம் ஃபேமிலி ஹிஸ்ட்ரினால் வரக்கூடிய ஒரு காரணம். இரண்டாவது உங்களுடைய சுற்றுப்புறத்தில் காணப்படக்கூடிய ஒரு தூய்மை, ஹைஜீனிக் ஸ்டேஜ் ஒரு முக்கியமான இதில் ஒரு சிம்டம். மூன்றாவது அலர்ஜிக், சில வகையான ஒவ்வாமை உணவுப் பொருட்கள், சில ஒவ்வாமையினால் வரக்கூடிய சில வகையான அந்த ரூமில் காணப்படக்கூடிய குழந்தைக்கு ஒவ்வாத சில பொருட்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, குழந்தைக்கு நேராக ஏசி போட்டிருப்பாங்க. ஸோ இப்போல்லாம் ஏசி இல்லாத வீடே இல்லை அப்படின்னு சொல்லலாம், அப்படி தானே? ஸோ அதிகப்படியான இந்த சில்னஸ்ஸு அவங்களுடைய டைரெக்டாக ஏசிக்கு நேராக படுக்கும் பொழுது இந்த இம்யூனிட்டி பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். ஸோ கூடுமான வரைக்கும் அந்த ஏசியை அவாய்ட் பண்ண பாருங்கள். இந்த மாதிரி பாதிக்கப்படுறவங்க தொடர்ந்து 3 மணிக்கு 4 மணிக்கு குழந்தை இருமிக்கிட்டே இருக்கிறோம், அது தொடர்ந்து அதிகமாக வீசிங் வந்து விட்டது, நாங்கள் நெபுலைசர் வச்சோம், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கிறதுனால கூடுமான வரைக்கும் அந்த ஏசியை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். 4வது பார்த்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து காணப்படுற குழந்தைங்க பாதிக்கப்படுவாங்க. 5வது காரணம் என்ன பார்த்தீங்க அப்படின்னா சில வகையான வைரல் இன்ஃபெக்ஷன்.